ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சிந்தாமணி சிக்கன். 500 கிராம் சிக்கன் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். கடாய் சூடு பண்ணி எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடாகவும் ஒரே ஒரு பட்டை, கொஞ்சமாக சோம்பு போட்டு சோம்பு பொரிஞ்சு வரவும் 2 ஆனியன் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் சால்ட் சேர்த்துருக்கிறேன். 6 காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். 2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வேறு எந்த பவுடரும் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. சிக்கன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். தண்ணி நல்லா குறைஞ்சிட்டே வருது. ஃபுல்லாக வற்றவும் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், சிந்தாமணி ரெடி ஆகிடுச்சு. நம்ம சேனலில் உள்ள வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.